ஓம் நமக் சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை பார்த்து வருந்து, மற்றவர்கள் வலிகளை நினைத்து பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கை எனும் மூச்சை உனக்காக சுவாசி. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். உன் வாழ்க்கையை நீ மட்டும்தானே ஆள முடியும். என் பிள்ளையே, வாழ்க்கைக்காக யோசி. செய்த வினைகளுக்கு கர்மாவை இறைவன் பார்த்து கொள்வான். உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதிதானே. உன் உடல் நிகழ்காலத்தில் இருக்கிறது. ஆனால் உன் மனம் கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் வாழ்கிறது. கடந்த காலத்தை மறந்துவிடு. எதிர்காலத்தை என் கையில் கொடுத்து விடு. இந்த நொடி, இந்த நிகழ்காலம் உன் கையில். அதை வீணாக்கி விடாதே. உன்னுடைய உச்ச நண்பன் உன் மன தைரியம்தான். அது இல்லை என்றால் உன் வாழ்க்கையை எதிர்கொள்வது சிரமம்தான். உன்னை யாருடைய முன்னிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. எத்தனை கனவுகள் என் பிள்ளைக்கு. எல்லாவற்றையும் உன் அப்பா நான் நிறைவேற்றி தருவேன். முழு மனதால் என்னை கூப்பிட்டால் உனக்காக நான் ஓடோடி வந்து விடுவேன். பிள்ளையே, எதிர்பாராத தருணத்தில் எல்லாம் உன்னை தேடி வரச் செய்வேன். உன் வீட்டிற்கு பணமாகவோ பிரச்சனைக்குரிய தீர்வாகவோ நானே வரப்போகின்றேன். ஏனெனில் நீ செய்த தர்மங்கள் எல்லாம் என்னையே வந்து சேர்ந்தது. நான் யாரிடம் இருந்தாவது ₹1 யாசகமாக பெற்று கொண்டாலும் அவர்களுக்கு பல மடங்காக திருப்பித் தருவேன். இது என் சத்திய வாக்கு. நீ தர்மமாக செய்த அத்தனையும் பல மடங்காக உன்னை காக்க உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நம் கஷ்ட காலத்திலும் சோதனை காலங்களிலும் தர்மங்களை அதிகமாக செய்ய வேண்டும். நல்ல விஷயங்களை செய்து கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நமக்கு நல்ல காலம் வரும்போது நாம் செய்த அத்தனை நன்மைகளும் வரிசையாக நம்மிடம் வரும். இதோ இதுவரை நீ செய்த புண்ணிய காரியங்களின் பலன்களை நீ அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது. இங்கே நடப்பதெல்லாம் உன் கர்ம பலனும் எண்ணங்களின் பிரதிபலிப்பும் தான். அடுத்தது என்ன நடக்கும் என்ற பயத்துடன் வாழாமல், எது நடந்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ பயப்படக்கூடிய மோசமான நிலை நிச்சயம் உனக்கு வராது. நான் வரவும் விடமாட்டேன். யார் உன்னை திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அது உன் கர்மாவை வேக வேகமாக கரைப்பதற்கே என்பதை புரிந்து கொள். நீ சந்தேகமும் கேள்வியும் இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருப்பார்கள். அதை நான் உன்னையும் பின்பற்ற சொல்கிறேன். நீ உன் துன்பமான காலங்களில் கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன் தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். இதை பின்பற்றுவது சிறிது கடினம்தான். ஆனால் முயன்று பார். உன் துயரங்கள் எல்லாம் காணாமல் போகும். எல்லாவற்றையும் தாண்டி உன் பின்னால் உன் அப்பா நான் இருக்கின்றேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் நிழலாக என்றும் உனக்காக இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கின்றேன் குழந்தையே. இனி எதற்கும் கவலைப்படாதே.
நல்லதே நடக்கும். ஓம் நமக் சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நமக் சிவாய.